Hello friends, welcome to our channel Looks for Appetizer. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கிறிஸ்பியான மட்டன் கோலா உருண்டை. ஃபர்ஸ்ட் ஒரு pan எடுத்துக்கங்க. அதில் மட்டன் கீமா நாம எப்படி ஃப்ரை பண்ண போறோம்னு நான் சொல்ல போறேன். 3 டேபிள்ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் ஸ்பைசஸ் ஆட் பண்ண போறோம். பட்டை, லவங்கம், சோம்பு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் அடுத்து 1/2 kg மட்டன் கீமா போட்டுக்கோங்க. இது நல்லா தண்ணியில் அலசிட்டு அப்புறம் புழிஞ்சி எடுத்து போடுங்க. ஆல்ரெடி மட்டனில் தண்ணி இருக்கும், ஸோ நல்லா புழிஞ்சிட்டு போடலாம். இதை நல்லா குக் பண்ணுங்க. அடுத்து மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன், அடுத்து கறி மசாலா 1 ஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. யூஸ்வலாக குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மட்டன் பிடிக்கவே பிடிக்காது. நீங்கள் இந்த மாதிரி கிறிஸ்பியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதும் அடுத்து பொட்டுக்கடலை போடுறோம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கோலா உருண்டை நல்லா பைண்ட் ஆகணும், அந்த பர்பஸ்க்காக நான் இதை யூஸ் பண்ணுறேன். அடுத்து மிளகு 1 ஸ்பூன். இது நல்லா பவுடராக இருக்கணும். பாருங்கள், நல்லா ஃபைன் பவுடராக கிரைண்ட் பண்ணியாச்சு. இப்போ மட்டன் நல்லா குக் ஆகிடுச்சு. அது தண்ணி இல்லாத மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணி இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடரில் ஆட் பண்ண போகிறோம். பொறுமையாக எல்லாத்தையும் எடுத்து போடுங்க. இல்லை தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேணாம். இதை நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சதுக்கப்புறம் சால்ட்டு தேவையான அளவு, அதோட நம்ம நறுக்கிய வெங்காயம், பச்சை மிளகாய் ஆட் பண்ண போகிறோம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் 3 ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். நீங்க கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம பால்ஸ் மேக் பண்ண போறோம். நீங்க எண்ணெயில் விடும் போது அந்த பால்ஸ் பிரிஞ்சு போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் எக் ஒயிட்டில் டிப் பண்ணிட்டு கூட போடலாம். அடுத்து கொத்தமல்லி, புதினா ஆட் பண்ணுறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். அடுத்து இப்போ நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். எண்ணெய் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். எண்ணெய் கொஞ்சம் காயிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம்னா பால்ஸ் எல்லாம் எடுத்து மேக் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பால்ஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக பால்ஸ் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. க்ரிப்பாக இருந்தால் தான் அது பிரியாமல் இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் உடையிற மாதிரி இருந்தால் அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா எக் ஒயிட்டில் டிப் பண்ணிவிட்டு அப்புறம் போடுங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒவ்வொரு பால்ஸாக மெதுவாக போட்டுகிட்டே வாங்க. பால்ஸ் போட்ட உடனே நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
ஏன்னா சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆகும். லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த கோலா உருண்டை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப கிறிஸ்பியாக உள்ள நல்ல சாஃப்டாக இருக்கும். அவங்க வேண்டானே சொல்ல மாட்டாங்க. அண்ட் அதுக்குள்ளே வந்து மட்டன் நம்ம இருக்க மாதிரி நம்மளுக்கு தெரியாது. பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகுது. அதுவும் இல்லாமல் சீக்கிரமாக குக் ஆகிடும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம மட்டன் வந்து குக் பண்ணியிருக்கோம். ஸோ சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். கலர் சேஞ்ச் ஆனதும் சர்வ் பண்ணிடலாம். கிறிஸ்பி மட்டன் கோலா உருண்டை ரெடி. இதோடு நாம் என்ன பண்ணலான்னா டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிடலாம். அண்ட் மட்டன் குழம்புல கூட நம்ம வச்சு சாப்பிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.